ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ட்ரெடிஷ்னலான தீபாவளி லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் காரமெல்லாம் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு இம்பார்ட்டண்ட் வந்து இந்த லேகியம் சாப்பிட்றதும். ஸோ இன்றைக்கி இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த லேகியம் பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி திப்ளி, கண்டந்திப்ளி, மிளகு, சித்திரத்தை, கொத்தமல்லி, ஜீரகம், ஓமம், சுக்கு, கிராம்பு, ஏலக்காய், பெரளி மஞ்சள். இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லை, நாட்டு மருந்து கடை இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா அமேசானில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த லேகியம் பண்ணுறதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது வந்து இந்த இஞ்சி தான். இது வந்து ஒரு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியில் வந்து சாறு எடுத்து இந்த சாறில் தான் நம்ம வந்து இந்த லேகியம் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதோட தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு எகெயின் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் எடுத்தாச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ஏன்னா இதுக்கு கீழே வந்து ஒயிட் கலரில் சுண்ணாம்பு மாதிரி ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அது நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ரொம்ப ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நல்லா சூடானாலே போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரைண்டிங்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இன்கேஸ் நல்ல வெயில் இருந்ததுன்னா நீங்கள் வெயிலில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இந்த சித்திரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு கல் வச்சு தட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக பவுடர் ஆகிடும். இல்லைன்னா மிக்சியில் வந்து அது சீக்கிரமாக அரையாது. அதே மாதிரி இந்த லேகியம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. ஈவன் கோல்டு காஃப் இருக்கும்போது கூட நீங்கள் வந்து இதை சாப்பிட்டிங்கன்னா அது கோல்டு காஃப் எல்லாமே சரியாயிடும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டு ரொம்ப ஏப்பமாக வர்றது, ரொம்ப கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்குமே வந்து இந்த லேகியம் நீங்கள் சாப்பிட்லாம். இது தீபாவளி அன்றைக்கி மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். இது ஏன் மெயினாக தீபாவளி அன்றைக்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா, நம்ம தீபாவளி அப்போ யூஸ்வலாகவே நிறைய பலகாரம்லாம் சாப்பிடுவோம், ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால காலையில் நம்ம ஆயில் பாத் எடுத்தோன்னே வந்து ஃபஸ்ட்டு இந்த லேகியம் ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்ற என்ன சாப்பிட்டாலுமே ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான் வந்து இந்த லேகியம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டத்துலேயுமே மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ ஒன்றுமே வந்து ஒரு விதத்தில் நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த லேகியம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம எல்லா ஐட்டத்தையும் ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இந்த சித்திரத்தையும் சுக்கையும் மட்டும் நல்லா இந்த மாதிரி ஒரு கல் வச்சு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் நல்லா பவுடர் ஆகும். இது இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய திப்பி வரும் அரைக்கும் போது. இது வந்து ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணி நல்லா ஜலிச்சு எடுத்து நீங்கள் திருப்பியும் அந்த திப்பியை வந்து திருப்பியும் அரைச்சிங்கன்னா திருப்பியும் அது நல்லா ஃபைன் பவுடராக வரும். ஸோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் வந்து 1.5 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம இஞ்சி சாறு எடுத்தோம்ல, அந்த இஞ்சி சாறில் பாகு காய்ச்சணும். இந்த இஞ்சி சாறில் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒயிட் கலரில் சுண்ணாம்பு மாதிரி படிஞ்சிருக்கும். அதனால இந்த இஞ்சி சாறை வந்து நீங்கள் கலக்காமல் அப்படியே தெளிவாக மேலே எடுத்து ஊற்றுங்க. கலக்குனிங்கன்னா எகெயின் வந்து அந்த சுண்ணாம்பு வந்து சாரோட மிக்ஸ் ஆகிடும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதனால் இதை வந்து ஒரு டைம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணதை வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாயில் ஆகட்டும். இப்போ பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் 1 ஸ்பூன் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணுறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா நீங்கள் விரலி மஞ்சளை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ கரண்ட்லி அவைலபிள் இல்லை, அதனால் நான் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற
பவுடரை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லம்ஸ் இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு கலக்கிக்கோங்க. இது கூடவே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம போட்டிருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா சூடு, அதனால் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பாயில் ஆகி அந்த பபிள்ஸ்லாம் வரதெல்லாம் அடங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிண்டி விடணும் அல்வா மாதிரி. இப்போ இது வந்து 2 விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து அல்வா பதத்துலேயே லேகியம் மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து உருட்டுற பதம் வர வரைக்கும் பால்ஸ் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் வந்து அல்வா மாதிரியே போதும், பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அல்வா பதத்தில் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வருது. இதுதான் அல்வா பதம். இப்போ நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். உங்களுக்கு இதே போதும்னா நீங்கள் இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை உருட்டுற பதம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வச்சுருக்கணும். பாருங்கள், இதுதான் உருட்டுற பதம் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து எடுத்து உருட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணுறதுக்கு முன்னாடி கையை நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருட்ட வரும். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுலேயே வச்சிங்கன்னா ரொம்ப முருகி போயிடும். அதனால் நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து பால் மாதிரி உருட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கேரிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த லேகியம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.